நீயும் நானும் லவர்ஸ் டே மார்னிங் ஷோவில் இணையிறது நான் உங்கள் ஆச்சி ஜெப்பி. இது 4th டே தான். பசங்களோ பொண்ணுங்களோ லவ் எப்போவுமே ஒரு மேஜிக்கல் பாண்டு தான் சொல்லலாம். சும்மா சொல்லக்கூடாதுங்க. பிடிச்சவங்களுக்காக என்ன வேணால் பண்ணலான்னு சொல்லுது எத்தனையோ லவ் ஸ்டோரிஸ் இருக்கலாம். இது கொஞ்சம் வித்தியாசமான லவ் ஸ்டோரி. பிடிச்சவங்களுக்காக அவங்களே விட்டு கொடுக்கறது தான் ரியலான லவ் ஸ்டோரின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவ்வா, அவன் காஃபி குடிக்கிற ஸ்டைல் இருக்கே வேறு லெவல் ஜி, அந்த மாதிரி இருக்கும். எனக்கு பெயர் வச்சா ரொம்ப பிடிக்குங்கிற ஒரே ரீசனுக்காக பார்த்து பார்த்து கேர் பண்ணிக்கிற விதம் இருக்கே வேறு லெவலாக இருக்கும். நான் ரொம்ப ஷார்ட்கள் தான், அவன் கொஞ்சம் டாலாக தான் இருப்பான், அப்பப்போ சீனும் போட்டுப்பான். ஆனால் என்னை கேர் பண்ணிக்கிற விதம் இருக்கே வேறு லெவலாக இருக்கும். ஷாப்பிங் அப்படின்னாவே நாங்கள் 2 பேரும் போன மால்ஸை பற்றி லிஸ்ட் அவுட் பண்ணி சொல்லலாம். ஸோ போனதுமே எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நானே கன்ஃபியூஷனாக இருப்பேன். உனக்கு இது செமையாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லும் போது எனக்கு க்யூட்டாக ஒரு ஸ்மைல் எக்ஸ்ப்ளோர் ஆகும். பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும் ஜி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு பிடிச்ச பர்கர் அவன் மட்டும் சாப்பிடும் போது ரசிக்க பிடிக்கும். அது நீ சாப்பிட்றியான அவன் கேர் பண்ணிக்கிறது வேறு லெவலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் லவ் ஸ்டோரி இருக்குமா? பிடிச்சிருக்கு, ஆனால் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் பிடிச்சிருக்கு அதை மட்டும்தான் சொல்லணும்னு தோணும். தட் இஸ் எ மேஜிக்கல் லவ் ஸ்டோரின்னு நினைக்கிறேன். இன்னும் அவனை வெயிட் பண்ணணும் வைக்கணும்னு தோணலை. ஸோ சொல்லிட்டா போச்சு. ஸோ 1000 பேர் சொல்லுவாங்க ஐ லவ் யூன்னு சொல்கிற பாண்டிங்க அவ்வளோ ஸ்ட்ராங்கா. என்னை பொறுத்த மட்டும் ஐ மிஸ் யூ லாட் அப்படின்னு சொல்லும் போது தான் அந்த லவ் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குமா. ஸோ ஒன்ஸ் அகெயின் ஐ டெல் இட் ஐ மிஸ் யூ ஸோ மச், பட் I think I love you. Once more, finally I say, I miss you lot. Love is a magical book. அந்த டைரியில் 1000 கவிதை வரிகள் இருந்தாலும் நமக்குன்னு எழுதப்பட்ட கவிதை விதைகளுக்கு 1000 வரிகள் வித்தியாசமான அர்த்தத்தை சொல்லும். ஸோ உங்களுக்கு நீங்கள் சும்மா இருங்க, உங்கள் செல்வ எப்பவுமே லவ் பண்ணிகிட்டே